ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கோல்டி கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மருத்துவ டிப்ஸ் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் வீட்டில் வளர்க்குற மூலிகைகளை கொண்டு ஒரு எமர்ஜென்சியான டைம், அதாவது இப்போ மழை காலம், இந்த மழை காலத்தில் நமக்கு ஏற்படும் தலைவலி, கோல்டு இந்த மாதிரி பிரச்சனைக்கு ஒரு இமீடியட் ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நான் இதில் காமிச்சிருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம ஆவி பிடிக்கிறது அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம். இது நம்ம வீட்டில் வளர்க்குற சாதாரண மூலிகைகளை கொண்டு நம்ம இது பண்ணலாம். ஸோ இந்த மூலிகைகளில் உங்கள்கிட்ட என்ன மூலிகைகள் இருக்கோ அதை மட்டும் நீங்கள் பயன்படுத்துங்க. இதில் இருக்கிற எல்லா மூலிகைகளும் கண்டிப்பாக வேணும்னு அவசியம் இல்லை, இருக்கிறதும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முதல்ல நம்ம பார்க்குறது வந்து கற்பூரவல்லி. கற்பூரவல்லி இலை ஒரு 10 இலை எடுத்துக்கங்க. அடுத்தால பார்த்தீங்கன்னா இது வந்து தூதுவாழை இலை. தூதுவாழை இலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முள்ளாக இருக்கும். தூதுவாழை இலையும் மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் நம்ம வச்சுருப்போம். அது ஒரு 10 இலை எடுத்துக்கோங்க. இது வந்து நொச்சி இலை. நொச்சி இலை வந்து ரொம்ப இந்த மாதிரி தலைவலி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது சாதாரணமாக பக்கத்தில் இருந்துன்னா எடுத்துக்கோங்க. அடுத்தால நீங்கள் பார்க்குறது எலுமிச்சை இலை. அப்புறம் ஒரு 2 கொத்து அளவுக்கு நீங்கள் கருந்துளசி எடுத்துக்கலாம். வீட்டில் துளசி இருக்கும் கண்டிப்பாக, அதை எடுத்துக்கங்க. வேப்ப இலை. வேப்ப இலை வந்து ஒரு 10 போல் நீங்கள் வேப்ப இலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு முழு எலுமிச்சம்பழம் நல்ல பழுத்தது எடுத்துக்கோங்க. அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. நான் இதில் காமிச்சிருக்கிறதுல ஏதாவது ஒரு சில மூலிகைகள் இல்லாட்டனாலும் பரவாயில்ல. அது போல் எக்ஸ்ட்ரா மூலிகைகள், கோல்டுக்கு சம்மந்தமான மூலிகைகள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் ஓரளவுக்கு கால்வாசிக்கு கொஞ்சம் மேலே தண்ணி இருக்கிற போல் இது பண்ணிவிட்டு அதில் நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற மூலிகைகளை எல்லாத்தையும் போடுங்க. இந்த மூலிகைகளை போட்டு நம்ம வந்து ஒரு 1/4 மணி நேரம் வந்து நம்ம அதை வந்து கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அந்த மஞ்சத்தூளை சேர்ப்போம். ஸோ முதல்ல வந்து இருக்கிற எல்லா மூலிகைகளையும் போட்டு ஒரு பாத்திரத்தை வச்சு அதை மூடி வச்சுருங்க. இந்த முறையில் நம்ம வந்து ஆவி பிடிக்க நேரம் நமக்கு வந்து ஏற்பட்டிருக்க தலைவலி, இந்த நம்மளுக்கு திடீர்னு வந்து ஒத்த தலைவலி அந்த மாதிரியெல்லாம் ஏற்படும், அல்லது வந்து நல்ல கோல்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து இது இமிடியேட் ரிலீஃப். நார்மலாக நம்ம கடைகளில் கிடைக்கிற அந்த மருந்தை வச்சு நீங்கள் ஆவி பிடிக்க நேரம் பார்த்தீங்கன்னா நெடி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு, பெரிய ஆட்களுக்கெல்லாம் சில நேரம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த முறையில் நம்ம பயன்படுத்த நேரம் வந்து இதை வந்து இன்ஹேல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. ரொம்ப நேரம் வந்து நீங்கள் வந்து இதை வந்து போர்வையை போத்திட்டு ஆவி பிடிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதித்து வந்திருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மஞ்சத்தூளையும் அதில் சேர்த்து போட்டுருங்க. போட்டு மறுபடியும் ஒரு நிமிடத்துக்கு வந்து நல்லா மூடி வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ இது ரெடியாகட்டும். ஸோ இப்போ இடையில் நான் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். இந்த நொச்சி இலைங்கிறது வந்து நம்மளோட மாடியில் போயோ நம்ம வீட்டில் பொதுவாக கிடைக்கிறது இல்லை. ஒரு சில வீடுகளில் இருக்கும், ஒரு சில வீடுகளில் இருக்காது. அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் நொச்சி இலை மொத்தமாக கிடச்சின்னா அதை இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு நீங்கள் பேக் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த கவரில் போட்டு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த இலை வந்து வாடாமல் அப்படியே இருக்கும். நான் இது கிட்டத்தட்ட ஒரு 2 வாரத்துக்கு மேலே ஆன ஒரு நொச்சி இலை இது பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு எப்பப்போ தேவைப்படுதோ அப்போது உங்களுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு மிச்சத்தை வந்து மறுபடியும் போட்டு நல்ல கவரை வந்து பேக் பண்ணி ஒரு ரப்பர் பேண்டோ இல்லை நூல் போட்டு கட்டி மறுபடியும் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஸோ எப்பப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம போட்டு வச்சுருந்த அந்த மூலிகைகள் எல்லாம் தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. மஞ்சளை போட்டோம். இப்போது நம்ம ஆவி பிடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நீங்கள் போர்வையை போற்றிட்டு நல்லா ஆவி பிடிக்கலாம். ஒரு 10 மினிட்ஸில் உங்களுக்கு ரிலீஃப். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். இதை வீட்டில் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, நல்ல பலன் கொடுக்குதுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.